ஹாய் அனைவருக்கும் வணக்கம். குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் தயாக்கு ஸ்கூலுக்கு ரசம் தான். ஏன்னா நேற்று ஒரே கோல்டு வாமிட்டு, அதனால இன்றைக்கி அவருக்கு ரசம் சாதம் வாழைக்காய் வறுவல். இதையும் சாஃப்டாக கொடுத்துருக்கலாம். அவனுக்கு இது கொஞ்சம் ரசம் கொடுத்துட்டோம் இல்லையா, கொஞ்சம் அவனுக்கு காரமாக இருக்கணும். லைட்டாக மிளகுத்தூள் தான் போட்டு செஞ்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் அவனுக்கு. மத்தியானம் நமக்கு எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் செய்யணும். அவனுக்கு நல்லா குழச்சி கொடுக்கணும். அப்போ தான் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு வருவான். அதுவும் இந்த டைமில் கோல்ட் டைம்லலாம். ஸோ இந்த பதத்துக்கு குழஞ்சிடுச்சு. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் வாழைக்காய் வறுவல், ரசம் சாதம். இந்த கோல்டுலாம் இருக்கிறப்ப இந்த மிளகு ரசம் வச்சு கொடுத்தோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களாம் உங்கள் குழந்தைக்கு என்ன கொடுப்பீங்க? இந்த மாதிரி கோல்டு வாமிட்லாம் பண்ணால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நானும் ஃபாலோ பண்ணுவேன் இல்லையா. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பாய், டேக் கேர்.